வணக்கம், வெல்கம் டு மை சேனல் 2C உஷா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அஜீரணத்துக்கும் கோல்டுக்கும் ஏத்த ஓம ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிட்டுருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்தின்றுங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு புளி ஊற போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 300 ml தண்ணியை விட்டு 2 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். அந்த டைமுக்குள்ள ரசப்பொடி ரெடி பண்ணிப்போம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு தோரம்பருப்பை கடாயில வெறுமனையே வறுத்துக்கலாம். ட்ரையா தான் வறுக்க போறோம், எண்ணெய் எதுவும் வேண்டாம். நீங்க பருப்பு தண்ணி விட போறீங்கன்னா இதுக்கு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே கூட போதும். தோரம்பருப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாவை சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்துண்டு 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் வறுபடணும், மீடியம் ஃப்ளேம்லயே வறுத்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் வறுபட்டதும் 1 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதாவது 10 கருவேப்பிலை எண்ணிக்கையில இருந்தாவே போதும். எல்லாத்தையும் நல்லா வறுத்துருவோம். அந்த ஓமம் பொரியிற மாதிரி வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். லேசா சுட பண்ணிப்போம். அந்த கடாயோட சூடே அதுக்கு போதும். இதை ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்துருவோம். இதுக்கு தண்ணி எதுவும் விடாம ஒன்னும் அரையமா அரைச்சிக்கலாம். ரொம்ப கோர்ஸாவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப நைஸா அரைக்கக்கூடாது. இது மாதிரி ரசத்துக்கலாம் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இங்க 2 நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. இந்த தண்ணியை இன்னொரு கிண்ணத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அதே மாதிரி மறுபடியும் ஒரு 300 ml தண்ணி விட்டு புளியை நல்லா கரைச்சின்றுவோம். மொத்தம் நான் இங்கே 600 mlக்கு புளி தண்ணியை ரெடி பண்ணிட்டேன். இங்கே நான் 4 பேருக்கு 6 அளவுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரசம் அடுப்பில் வச்சுட்டு அந்த கிண்ணத்தை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் பொடி உப்பு கூட யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு தக்காளி நறுக்கிந்து சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே கொதிக்க விடுவோம். அந்த பச்சை வாசனை போகணும். 5 நிமிஷம் ஆயிடுத்து. பச்சை வாசனையும் போயிட்டு இருக்கு. தண்ணியோட அளவும் கம்மியாக இருக்கு. இப்போ பொடிச்சு வச்ச பொடியை சேர்த்துட்டுலாம். என்றைக்குமே மருத்துவ குணம் மிக்க இது மாதிரி ரசங்கள்லாம் பண்ணுறோன்னா அந்த பொடியை ஃபர்ஸ்டே நம்ம சேர்த்துக்கூடாது. புளி தண்ணியோட அந்த வாசனை பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் அதை சேர்த்துக்கணும். கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 300 ml நான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை நுரைக்க விடுவோம். இப்போ பாருங்க, நுரைக்க ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பெருங்காய பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துடலாம். பாருங்க, நுரைக்க ஆரம்பிச்சுடுத்து. இது போதும். ரசத்தை பொறுத்த வரைக்கும் நுரைச்சாவே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தாளிச்சுட்டுலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுப்போம். நெய்யில் தாளிச்சா இதுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டுலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சதை ரசத்தில் சேர்த்துருவோம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரசம் ரெடி. இப்போ உங்ககிட்ட பருப்பு தண்ணி இருக்குன்னா இந்த டைம்ல நீங்க பருப்பு தண்ணியை விட்டுக்கலாம். இந்த பருப்பு தண்ணி இல்லாமையே டேஸ்டாவே இருக்கும். இந்த ஓமத்தை பொறுத்த வரைக்கும் இது காஃப், கோல்டு, டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, கேஸ் ப்ராப்ளம்க்கு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே நல்லது. இது வாரம் ஒரு தடவை சாப்பிடுங்க. ஹெல்த்தியா இருங்க. இந்த சேனல் 2C உஷாக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.